ஸ்ட்ரீட் ஸ்டைல் மசாலா ஸ்வீட்கான எப்படி நம்ம டேஸ்டியாக வீட்லேயே ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட்கான வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு வெசிலில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் உரிச்சு வச்ச ஸ்வீட்கான அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் சால்ட்டு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 2 to 3 மினிட்ஸ் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்வீட்கான் நல்லா வெந்துடும். தண்ணி எல்லாத்தையுமே ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் வேக வச்சு எடுத்த ஸ்வீட்கான 1 கப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பட்டர் சேர்த்து சாட்டே பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு சால்ட்டு, 1/4 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி மேலே தூவி சுட சுட ஒரு பவுலில் எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் போஸ்ட் ஆகிருக்கு, செக் பண்ணி பாருங்கள். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.